பஹாங் பந்தோங்கில் வினோதமாக எழுந்த சத்தம் மலைப்பாம்புகளை கண்டுபிடிக்க உதவியாக அமைந்தது. நேற்று மாலை மணி 3 வாக்கில் 57 வயது சோம்சாலேவும் அவரது 26 வயது மகளும் வீட்டின் அருகில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்த போது அச்சம்பவம் நிகழ்ந்தது. திடீரென பொருள் ஒன்று மேலிருந்து கீழ் விழுவதைப் போல சத்தம் கேட்டதை தொடர்ந்து பக்கத்தறைக்கு ஓடிச் சென்று பார்த்தபோது உடைந்த சீலிங் வழியே இனச்சேர்க்கையில் ஈடுபட்டிருந்த 2 மலைப்பாம்புகளை கண்டதாக சோம்சாலே சொன்னார். அதனால் அச்சமடைந்த அவர் உடனடியாக பொது தற்காப்பு படைக்கு அழைப்பு விடுத்தார். அச்சம்பவத்தால் அதிர்ச்சி அடைந்த போதும் அசம்பாவிதம் எதுவும் நிகழாது குறித்து சோம் மகிழ்ச்சி தெரிவித்தார்.